எங்க படம் என்னமோ ஏதோ இந்த வர வெள்ளிக்கிழமை 25 ரிலீஸ் ஆக இருக்கிறது உலகமெங்கும் ரவி பிரசாத் ப்ரொடக்ஷன் சார்பில். ஸோ எங்க படத்துக்கு இதுவரைக்கும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க தெரியும், நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, சாங்ஸ்க்கு நல்ல வரவேற்பு இருக்கு மக்கள் கிட்ட. ஸோ அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போயிருக்கீங்க அந்த சாங்கை ஒரு நல்ல லெவலுக்கு. ஸோ இந்த படத்தையும் அந்த லெவலுக்கு கொண்டு போவீங்கன்னு நம்புறோம். எங்களை எல்லாமே இது ஒரு டெபியூட்டன் டீமாக தான் இருக்குது. நான் ஒரு டெபியூட்டன் டைரக்டர் பிரியதர்ஷன் சார் கூட இருந்து இப்போ நான் என்னோடய முதல் படம் இது ரவி பிரசாத் ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க இண்டஸ்ட்ரியில் 30 இயர்ஸ் மேலே இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் அவங்களோட டெபியூ ப்ரொடக்ஷன். ஸோ எல்லோட லைஃப் இருக்குது இந்த படத்தில், அவங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ப்ரீ ரிலீஸ் ஆஃப்டர் ரிலீஸ் உங்களோட சப்போர்ட் பிளெஸிங்ஸ் எங்களுக்கும் என்றைக்கும் தேவை. தேங்க்யூ ஸோ மச். இங்கே வந்து எங்களை ப்ரெஸ் கவரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி இங்கே வந்ததுக்கு, நம்ம படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் கவரேஜ் கொடுக்கறதுக்கு. உங்கள் ப்ரொமோஷன் தான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ இட்ஸ் பின் ரியலி குட். நம்ம படமை நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க அண்ட் ரொம்ப நன்றி. தேங்க்யூ. எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ஐட் லைக் டு தேங்க் ஈச் ஒன் ஆஃப் யூ ஃபார் பீங் ஹியர். ஐ ஆக்சுவலி ஹேட் அ ஸ்மால் ஸ்டோரி டு ஷேர் விச் ஐ டோன்ட் திங்க் ஐ ஹவ் ஐ டோன்ட் திங்க் எனி ஒன் ஹியர் நோஸ். அட் த டைம் வென் ஐ வாஸ் ஆஃபர்ட் திஸ் ஃபில்ம், ஐ வாஸ் ஆல்மோஸ்ட் அட் த வர்ஜ் ஆஃப் சைனிங் அனதர் தமிழ் ஃபில்ம் விச் இஸ் அனதர் குட் ப்ராஜெக்ட். பட் அஸ் சூன் அஸ் ரவி ஸ்போக் டு மீ அபவுட் இட் அண்ட் ஐ வாஸ் டோல்ட் தட் இட்ஸ் அலா மோதலி இன் தீஸ் ரீமேக் which is one of my favorite films, I couldn't believe it, especially when he asked me that if I'd watched the film and he was considering me to be playing Nitya Menon's role, which has won a state award. So I at that point it was a difficult decision for me to take because I had almost said yes to the other film, but I couldn't think of anything else but choosing this film over that one, and I'm glad that I made that decision, and I'm very happy that I chose to do this film, and thank you so much Ravi for believing in me and having me a part of this film, and so thank you so much. It's been a wonderful journey, and it's just I can't believe the release is this Friday, and I'm really really hoping to get a great response from the audience. It is a romantic film, it is a very realistically dealt with film, and very realistic moments, and I'm sure each one of you will be able to connect with it. So whether you come with your family or your friends, you're going to enjoy it. So please support us, and please make it a success. Thank you. Actually, I know you guys are thinking, oh my god, one more remake film. But for me, this is not actually a remake, and in my career, most of the films I've done are remakes. But I just wanted to say, the man of this film, Ravi sir, Prasad sir, has brought this project together with a youthful star cast and a great director like Ravi. Even though it is his first film, I would never have believed it's his first film. He's brought this whole team together with some great technical people, Gopi sir, Madan sir, Imam sir, whose Imam has also brought Shruti and Anirudh into this film. So when you look at it from an outer aspect, I feel like it's a more stronger technical team, a more stronger team than the original version. And I'd like to thank Ravi for the imagination that he's put into this film, for the Tamil audience, for this remake of the film. And it's all in your hands, it's all in the audience's hands to make this film a success. So please do support us, and it'll be great if you can. And I hope you enjoy this film, that's what matters the most. Thank you very, very much. In the padam, in the maasam 25th, almost ketta ketta 250 to 300 theaters la worldwide release aga podu. Kandipa அலா முதலேந்தி என்ற படம் தெலுங்கில் எப்படி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சோ, அதுக்கு மேலே இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும்னு சொல்லி அந்த கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். தேங்க்யூ. ஒருத்தர் வந்து என்னமோ, இன்னொருத்தர் வந்து ஏதோ. இது ஒரு என்னமோ ஏதோன்றதுக்கும் படத்துக்கும் ஒரு பெப்பியான ஒரு டைட்டில் இருக்கணும்னு தான் சார் வச்சது. ஒரு இது படத்து வந்து ஒரு பேசிக்காக ஒரு யங் சப்ஜெக்ட் தான், ரொமான்டிக் காமெடி சப்ஜெக்ட். ஸோ யங் புல்லிங் அட்ராக்ஷனுக்காக வச்ச டைட்டில் தான் இது. படத்துக்கு என்னமோ ஏதோ விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் அந்த படத்தில். அது படம் பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க அந்த விஷயங்கள். நிறைய விஷயங்கள் இருக்குது என்னமோ ஏதோன்ற டைட்டில் மேபி சிம்பிளாக இருக்கலாம், என்ன ஒரு கேட்சியாக இருக்காது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நினைக்கலாம். பட் வந்து நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது, என்னமா யதார்த்தமாக இருக்கிற விஷயங்கள் நிறைய படம் பார்த்துட்டு சொல்வீங்கன்னு நம்புகிறோம்.
கௌதம், நீங்க உங்களோட முதல் படத்துல வந்து நிறைய ஹீரோஸ் இருந்தாங்க. அர்ஜுன் நிறைய பேர் ஹீரோ இருந்தாங்க, பெரிய அரவிந்த் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்துல வந்து நீங்க ஒரு சோலோ ஹீரோவா நீங்க லான்ச் ஆனீங்க, இது உங்களோட ரெண்டாவது படம். இந்த படத்துல உங்களுடைய அப்படி ஒரு லான்ச் ஆகும்போது எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? எப்படி எனக்கு கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிளெஸிங் தான். எனக்கு இப்போ வந்து ஃபுல் படமே என் கேரக்டர் கூட தான் ட்ராவல் ஆகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பர்ஃபாமன்ஸும் கொடுக்கணும், அந்த கேரக்டருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஸோ இட்ஸ் அ ஹியூஜ் பிளெஸிங் ஃபார் மீ. எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதே இந்த டீம்னால தான். ஸோ ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும்னு தான் கண்டிப்பாக. கௌதம் சார், இது உங்களோட ரெண்டாவது படம், பட் ஆனால் ரூம்பர்ஸ் என்ன ஸ்பெக்குலேட் ஆச்சுன்னா நீங்கள் அவுட் டோர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டு போனதா எனக்கே இப்பதான் தெரியுது. ஆமா, லாஸ்ட் பிரஸ் மீட்ல இன்னொருத்தர் படம் ப்ரொடியூசர் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப நாங்க திருப்பி எங்களை கேட்கும் போது நாங்க கிளியர் கட்டா சொன்னோம் அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு. நான் வந்து நீங்க இப்ப சொல்றது வந்து கேக்கட்டு, நான் இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம். அது வந்து ஆக்சுவலா என்னன்னா, என் ஃப்ரெண்ட் வினோத் ஒருத்தர் இருக்காரு, என் லைஃப் லாங் ஃப்ரெண்ட், ரெண்டு வயசுல இருந்து எனக்கு பழக்கம், உண்மையா பிளக் பிரதர்னு சொல்லலாம், அந்த மாதிரி லெவலுக்கு பழகிருக்கேன். ஸோ இந்த இண்டஸ்ட்ரியில ஒருத்தர் நான் முழுசா நம்புனா அவன் தான். ஸோ அவன் வந்து என் கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல வரான், அவன் வந்து என் பர்சனல் மேனேஜர், அந்த மாதிரி வச்சுக்கேன், என் பர்சனல் டே டு டே திங்ஸ்லாம் பார்த்துப்பான். ஸோ அதை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒருவேளை யாருக்கோ அவன் ஏதாச்சும் ஒன்று சொன்னது பிடிக்கலன்னா அவங்க இந்த மாதிரி ரூமர்ஸ் போட்டிருப்பாங்க. ஸோ தான் ஃபாதர் படம் பார்த்துட்டாங்களா? அவருக்கு என் பர்ஃபார்மன்ஸ் வந்து நான் ரொம்ப ரொம்ப ஃப்ரீ ஆகிட்டேன்னு சொல்லியிருக்காரு, ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் சொல்லியிருக்காரு. என்னோட ஸ்பார்க் இப்போ தான் மெதுவாக இன்னும் வெளியே காட்டிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படிலாம் ஒண்ணும் சொன்னது இல்ல, நல்ல கேள்விதான், தேங்க்யூ.